சாப்பாடு பயங்கர காரம்பா. ஏன்டி இவ்வளவு காரத்தை வச்ச? சொல்லி முடிக்கல, அதுக்குள்ளேயும் விக்க எடுக்குது. ஏண்டி விக்க எடுக்குது, தண்ணி கொடுக்க மாட்டியா? உடனே குடிக்கணுமா? கொஞ்ச நேரம் பாருங்க. உடனே குடிக்காட்டி உடனே போய் தண்ணி குடிக்க கொஞ்சம். சரி, பச்சை தண்ணி வேணுமா சுடு தண்ணி வேணுமா? ஏதாச்சும் ஒரு தண்ணி கொடுப்பா. இல்லை, பச்சை தண்ணி கொடுக்கலாம். ஆனால் உங்களுக்கு தான் ஒத்துக்காதே, படக்குன்னு தண்ணி பிடிச்சிடும். அப்புறம் நைட்டு மூக்குலேருந்து உழுவும். அதனால தான் தண்ணீரே கொடு, பரவாயில்ல. அப்படின்னா சுடுதண்ணி சுடுதண்ணி. சுடு தண்ணியா? அது கொஞ்சம் நேரமாக, ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுறீங்களா? சரி பரவாயில்லடி, பச்சை தண்ணியாவது கொடு. சரி, பச்சை தண்ணி பானையில் இருக்குது, கேனில் இருக்குது, ஃப்ரிட்ஜில் இருக்குது. இதில் எது வேணும்? பானை தண்ணியா? பானை தண்ணி ரொம்ப சில்லுன்னு இருக்கும். ஃப்ரிட்ஜு தண்ணி இருக்கும். கேனில் தண்ணி இருக்கா? கேனில் தான் பிடிச்சி வச்சுருக்கோமே. பெரிய அந்த கேனில் இருக்குது. அப்புறம் இந்த பக்கம் பெய்லி வாட்டர் கேன் இருக்குல்ல, அதில் இருக்குது. சின்ன கேனை தூக்கிடுவியா, பெரிய கேனை தூக்கி குடிக்கணும். டம்ளரில் எதையாச்சும் ஒரு தண்ணியை மூந்து குடி. ஓ, டம்ளர் வேணுமா? நீங்கள் வாங்கி கொடுத்த டம்ளரில் கொடுக்கவா, இல்லை எங்கள் அப்பா எனக்கு சீர் வச்சாரு அந்த டம்ளரில் எடுத்து கொடுக்கவா? அந்த இடத்த விட்டு எந்திரிக்க மாட்டேன்னு சொல்லு, நானே போய் எப்படியாவது குடிச்சுக்கிறேன். தண்ணி தண்ணி